எங்கள் ஓனர்கிட்ட அப்பயே சொன்னான், எனக்கு நெய் ஊற்றி பொங்கல் போடாதையா, பொங்கல் வேணாம் ஐயா அப்படின்னு சொன்னேன். எங்கே என் பேச்ச கேட்குறான்? நெய்யை ஊற்றி போட்டு எனக்கு தூக்கமாக வருது. ஐயோ ஓனரை, நீ வேற இப்போ ஆட்டை பார்க்கணும் மாட்டை பார்க்கணும் எழுப்பி விடுவையா, வேற தூக்கம் வருதியா. அப்பயே ஒன்னிட்ட சொன்னையா, நெய் ஊத்தாதையா, பொங்கல் வேணாயா, 2 இட்லி போடியான்னா கேட்க மாட்டேங்கிட்ட. இவனை தூக்கமாக வருதியா.